இன்றைக்கி வந்து நம்ம வந்து கேக் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து தேவையான பொருட்கள் வந்து பேக்கிங் பவுடர் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன், பேக்கிங் சோடா அது வந்து 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன், அப்புறமா கோதுமை மாவு 1 கப் எடுத்திருக்கேன், தயிர் 3/4 கப் எடுத்திருக்கேன், சர்க்கரை 3/4 கப் எடுத்திருக்கேன், பால் 1 கப் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நிறைய பெரிய கேக்காக செய்யணும், ரொம்ப பெருசாக செய்யணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துக்கலாம். சரிங்களா? செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போது வந்து ஃபஸ்ட்டு ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸை சேர்த்துடலாம். மாவை சேர்த்துட்றேன். அப்புறமா இந்த பேக்கிங் பவுடர், அப்புறம் இப்போ பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். அப்புறமா பால். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். ஒரு கட்டியும் வராமல் மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து தயிர் சேர்க்க வேணாம்னா நம்ம வந்து முட்டை கூட சேர்த்துக்கலாம். இது எக்லெஸ் கேக் அப்படிங்கிறதுனால நான் தயிர் சேர்த்துக்கிறேன். அதனால் இப்போ கட்டி இல்லாமல் வந்துடுச்சு. நல்லா எல்லாம் பீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து நான் வந்து கொஞ்சம் பெரிய பேனாக எடுத்திருக்கேன். இதில் வந்து ஆயில் போட்டு நல்லா ஓரம் எல்லாம் தேய்ச்சி விட்டுருக்கேன். நடுவில் நீங்கள் பட்டர் பேப்பர் வேணால் வச்சுக்கலாம், நான் வச்சுக்கிறது இல்லை. இப்போ இதில் வந்து ஓரங்களெல்லாம் எண்ணெயெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். நானும் கீழேயும் எண்ணெய் போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து கீழே எண்ணெய்க்கு பதிலாக பட்டர் பேப்பரும் எண்ணெய் தேய்ச்சிட்டு பட்டர் பேப்பர் கூட போடல, ஆனால் நான் அது எதுவும் போடல. இப்போ வந்து இது கட்டி இல்லாமல் வந்துடுச்சு. அதனால இப்போ இதை ஊற்றிடலாம். ஓவன் வந்து இப்போ வந்து ப்ரீ ஹீட் ஆகி ரெடி ஆகிருக்கு. இதை வந்து நான் வந்து ஓவனில் வைக்க போகிறேன். இப்போ வந்து கேக் வந்து ஓவனில் வச்சிடலாம். இது வந்து ப்ரீ ஹீட் ஆகிடுச்சு, சூடாக இருக்கும். பார்த்து வைங்க உள்ள வைக்கும்போது. இதை வந்து ஒரு 30லேருந்து 40 நிமிஷம் வரைக்கும் நான் வந்து 30 நிமிஷத்துக்கு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இது குக்கரில் கூட செய்யலாம். குக்கரில் செய்கிறதுனா ஃபஸ்ட்டு ஒரு லேயர் உப்பு போட்டுட்டு ஒரு ஸ்டாண்ட் தூக்கி வைக்கிறதுக்காக வச்சு அது மேலே ஒரு பிளேட் வச்சு அது மேலே நம்ம வந்து கொஞ்சம் சின்ன பாத்திரமாக எடுத்து கேக் ஊற்றி வைக்கலாம். அதுவும் ஆப்ஷனல் தான். இப்போ வந்து 30 நிமிஷம் போல் ஆகியாச்சு. கேக் திறந்து பார்க்கலாம். பாருங்க, இப்போயே பார்க்குறதுக்கு டேஸ்டியாக இருக்குது. வெந்துச்சா எடுத்து பார்க்கறதுக்காக ஒரு குச்சியோ கத்தி எடுத்துச்சு. இந்த மாதிரி ஊற்றி பாருங்க, இந்த மாதிரி ஒட்டாமல் வரணும். ஓகே பாருங்கள், எல்லா பக்கமும் நல்லா வெந்திருக்கு. இதை வந்து நம்ம வந்து வேறு கப்புக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ வந்து கேக் எடுத்து நம்ம வந்து கப்புக்குள்ள பிளேட்டில் கொடுக்கணும். இந்த மாதிரி கமத்திட்டு ஒரு 2லேருந்து 3 தட்டை கொடுங்க. ரொம்ப சூடாக இருக்கும். நல்லா வந்து துணியை பாதியாக மடித்து அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா சின்னதாக மடித்து கொடுக்கணும். எப்பயுமே தட்டு கொடுக்காமல் எடுத்தீங்கன்னா அது வந்து ஒத்துறாது. ஓகே, இப்போ இப்போ வந்து வரல. இதுக்கு தான் நான் இப்போ வலி செய்யணும். வருங்க, சைடெல்லாம் நல்லா குத்தி விட்ருங்க. பாருங்கள், இந்த சைடு நிறைய ஒட்டிகிட்ருக்கு. இந்த மாதிரி குத்தி விட்ருங்க. நல்லா சைட்லலாம் ஒட்டாத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ கமித்து போடலாம். இப்போ நல்லா வரும்.
கேக் வந்துருச்சு பாருங்கள். வாரங்களில் தான் ஒட்டின்ட்டுருக்கு. அதையும் நம்ம வந்து எடுத்து விட்டோம். நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்ச் கேக் மாதிரி வந்திருக்கு. இதை இதுக்கு ஜாயின் பண்ணி எடுத்துடலாம். நம்ம வந்து இதுக்கு வந்து கேக்கு நம்ம வந்து ஒரு தோசை கரண்டியோ இல்லையா வச்சு திருப்பி போடலாம். திருப்பி போட்டாச்சு. ஒரு ஸ்பாஞ்ச் கேக் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இப்போ வந்து ஸ்பாஞ்ச் கேக் கட் பண்ண வேண்டிய நேரம் வந்தாச்சு. கட் பண்ணலாமா? கட் பண்ணி பார்க்கலாம். கப்பல் ஏறி போயாச்சு. கேக் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப டெலிஷியஸாக இருந்திருக்கு. நம்ம இதை நீங்களும் இதை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எதாவது இந்த டவுட்ஸ் இல்லை எதாவது வரலன்னா நீங்கள் எப்படி செஞ்சீங்க, அது என்ன டவுட்டுன்னு நீங்கள் வந்து கமெண்ட்டில் போட்டிங்கன்னா நான் வந்து உடனே ரிப்ளை பண்ணிடுறேன். உங்களுக்கு இதை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அமுத்துங்க. 2 minutes 3 minutes வீடியோவில் நான் நிறைய போட்டிருக்கேன். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.